Hello cuties, welcome to our channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேக்கப் கிட்ல இருக்க எல்லாத்தையும் தான் மிக்ஸ் பண்ணி பார்க்க போறோம். நம்ம வந்து மேக்கப் கிட்ல ஆர்டர் படி வரும் இல்லையா, நம்ம ஃபேஸ்க்கு போடுற மாய்ஸ்சரைசர், பிரைமர், ஸோ அந்த மாதிரி நம்ம ஆர்டர் படி நம்ம இன்றைக்கி வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்ப்ரைட் ஸ்லைம் அப்படின்னு நான் உங்களுக்கு ரிவ்யூ போட்டிருந்தேன்ல, அந்த ஸ்லைமை எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம அந்த ஸ்லைமில் தான் மிக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். நான் அந்த நிறையா இருந்துச்சு ஸ்லைம்லேயே. சரி ஓகே நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல் ஸ்லைமே எடுத்துக்கிறேன். இந்த லாஸ்ட் இந்த கிளிட்டர் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அது லாஸ்ட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாய்ஸ்சரைஸ்க்கு வேஸ்லின் க்ரீம் தான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைமருக்கு ஹிடா பியூட்டியோட ப்ரைமர் எடுத்து ரெண்டையுமே வந்து ஃபுல்லாகவே தேய்ச்சி அந்த ஸ்லைமில் வந்து மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் கன்சீலர் கலர் கரெக்டர் தான் எடுத்துக்கிறேன். ப்ரோ கன்சீலர் வந்து கலர் கரெக்டர் எடுத்து நான் வந்து ஃபுல்லாகவே இது பண்ணி விட்டுக்கிறேன். அந்த கன்சீலர் ஃபுல்லாக அந்த ஸ்லைம் மேலே போட்டு விட்டுக்கிறேன். ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி அது எல்லாத்தையுமே வந்து அது மேலே போட்டு விட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெபிலினோட ஃபவுண்டேஷன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம வந்து கன்சீலருக்கு அப்புறம் நம்ம ஃபவுண்டேஷன் தானே யூஸ் பண்ணுவோம் மேக்கப்பில். ஸோ அதனால் வந்து நெக்ஸ்ட் வந்து ஃபவுண்டேஷன் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெபிலினோட ஃபவுண்டேஷன், அது வந்து ஷேட் வந்து கொஞ்சம் கம்மியான ஷேடு 330, அதனால் அதை எடுத்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேக்கப் கிட்டில் வந்து குட்டியோண்டு கிட்ட எடுத்துகிட்டு அதை நம்ம அதில் என்ன பண்ண போகிறேன், இதை நான் மிக்ஸ் பண்ணுறதுக்காகவே தனியாக வாங்கினது. நான் வந்து கிராஃப்ட் திங்ஸ் ரிவ்யூவில் உங்களுக்கு இதை நான் காமிச்சிருப்பேன். ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா முக்கியமான கலர்ஸ் மட்டும் எடுத்துக்கிறேன். ரொம்ப எனக்கு பிடிச்சமான கலர்ஸ் கொடுத்து அந்த கலர்ஸ் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக வரும்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான கலர்ஸ் தான் நான் பார்த்து கொடுத்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே வந்து நான் ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் நான் வாங்கின ப்ராடக்ட்ஸ். இது எதுவுமே நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் கிடையாது குட்டீஸ். ஸோ இது எல்லாமே வந்து நான் ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். ஓகேவா, இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன கலர்ஸ் எடுக்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே நம்ம ப்ரௌன் கலர் சூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் டார்க் ப்ரௌன் மாதிரி ஒரு கலர் இருந்துச்சு. ஓகே நம்ம அந்த கலர் மிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த கலரையுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸாக தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணும்போது என்ன கலர்ஸ் வரும், நமக்கு டிஃப்ரெண்டான கலர்ஸ் வரும்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் எல்லோ ஆக்கர் மாதிரி ஒரு ப்ரௌன் இருந்துச்சு. நான் பண்ணிகிட்டு இருக்கப்போ என்னோட ப்ரஷ் எல்லாமே வந்து உள்ளே அந்த இதுக்குள்ளே விழுந்துருச்சு ஸ்லைம்குள்ளே. சரின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த கலர்ஸ் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக ஒரு ப்ளூ மாதிரி ஒரு கலர் கொடுத்துக்கிட்டேன். ஓகேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து பவுடர் மிக்ஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பவுடரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு மட்டும் எடுத்துகிட்டு அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம வந்து பேலன்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கோம், நம்ம நெக்ஸ்ட் டைம் இன்னொரு தடவை வேறு ஏதாச்சும் ஸ்லைமில் மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு சைடு இருக்க பவுடர் மட்டும் நான் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து லிப்ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரௌன் கலர் தான் சூஸ் பண்ணேன். ஓகே நம்ம ப்ரௌன் கலர் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டார்க் ப்ரௌனில் ஒரு கலர் இருந்துச்சு. சரி அந்த கலர் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேவா, இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை, கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரியாக தான் இருந்தது. அந்த லிப்ஸ்டிக் ஃபார்மில் இல்லவே இல்லை எடுக்கிறப்போ. ஸோன்னு சொல்லிட்டு அந்த கலர்லாம் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஐலைனர், என்னோட ப்ளூ கலர் ஐலைனர் ஒன்று வச்சுருந்தேன். ஸோ இந்த ஐலைனர் மிக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஐலைனரையும் எடுத்து நான் வந்து ஸ்லைமில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிளிட்டர் ஐலைனர் மாதிரி இருந்துச்சு. சரி கிளிட்டரில் இருக்கிறது நல்லாயிருக்கும் இல்லையா, நம்ம ப்ளூ கலர் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு கிளிட்டர் ஐலைனர் நான் ட்ரை பண்ணிக்கிட்டேன் குட்டீஸ். ஓகேவா, நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள் குட்டீஸ். ஓகேவா, நீங்கள் என்ன உங்களோட சப்போர்ட் எனக்கு நிறைய கொடுங்க, நான் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணி போடுறேன். நீங்கள் சேலஞ்ச் இல்லை ஸ்லைமில் நீங்கள் ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்காக பண்ணி போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஸ்லைமோடு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போட்டோமோ எல்லாத்தையும் வந்து நான் ஸ்லைமோடு மிக்ஸ் பண்ணுறேன். இது மிக்ஸ் பண்ணுறப்போ வந்து நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா நம்ம ப்ரைமர் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து ஸ்லைமோட அந்த கன்சிஸ்டியே போயிடும் போல் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த மாதிரி ஆகவே இல்லை, ஸ்லைம் மாதிரியே தான் இருந்துச்சு. நான் மிக்ஸ் பண்ணுறப்போ கலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு சூப்பரான ஒரு கலர் கிடச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம பார்த்தோன்னா நம்ம ஃபோன்ஸோட கலர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ளூ மாதிரி லைட்டாக கிளிட்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான கலர் தான் எனக்கு கிடச்சிச்சு. ரொம்பவே டிஃப்ரெண்டான கலர்ஸ் தான் எனக்கு கிடச்சிது. நான் நினச்சி ரொம்ப ப்ரௌனாக கிடச்சிருமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம இந்த மாதிரி ப்ளூ கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. இந்த கலர் பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் கிளிட்டர் அந்த ஷைனிங்கும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சேர்த்து ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை பார்க்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா, நான் ரொம்ப நேரம் வச்சு அந்த பாக்ஸில் போட்டு நான் விளாண்டுட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம சேனலில் வந்து கிவ்அவே போயிட்டு இருக்கு குட்டீஸ். ஓகேவா, ஜனவரி 15 வரைக்குமே கிவ்அவே இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்தா கூட நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், சரிங்களா. ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்லைம் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த மாதிரி நல்லாவே நான் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்லைம் எடுத்துக்கிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்லைம் பாட்டிலில் லாஸ்ட்டாக கொஞ்சம் வந்து கிளிட்டர் மாதிரி வச்சுருந்தோம் இல்லையா, ஓகேன்னு சொல்லிட்டு அந்த கிளிட்டரை வந்து இந்த ஸ்லைமோட மிக்ஸ் பண்ணுவோம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு அந்த கிளிட்டரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்லைமோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு குட்டீஸ். ஓகே குட்டீஸ், நான் இதே மாதிரி நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். ஓகே குட்டீஸ், எல்லாருக்கும் பாய் அண்ட் டாட்டா.